ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கள் வீட்டு வாசலில் போட்டிருக்க கோலம் கார்த்திகை தீபத்துக்கோசரம். ரெண்டுமே வாசலில் போட்டது தான். இப்போ விளக்கில் திரி போட்டுட்ருக்கோம். இந்த 2 விளக்கு புதுசாக வாங்கினேன், ரொம்ப அழகாக இருந்துச்சு, அதனால் வாங்கினேன். எல்லாத்துக்கும் இப்போ தான் ஏற்ற போகிறோம். திருவண்ணாமலை தீபம் ஏற்ற போகிறோம். விளக்கு வச்சோடனே வாசல்லே எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். நான் போட்ட கோலத்தை விட விளக்கு வச்சோடனே அழகாக தெரியுது, ரொம்ப அழகாக தெரியுது. இந்த வாசப்படியில் வச்சுருக்கிற விளக்கு. குழந்தைங்களாம் இருந்தால் பத்திரமா பார்த்துக்குங்க, விளக்கு கிட்ட போக விடாதீங்க. இது என் பையன் கும்பிட்ற சாமியாண்டு வச்சுருக்கிறேன். சிவன் எப்படி தெரிகிறாரு பாருங்கள் இந்த விளக்கில். ஃபைனலாக இது எங்கள் சாமி ரூம் ஃபுல்லாகவே விளக்கேற்றி Friends,